போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு வாஷிங் மிஷினோட டேப்பு ரொம்ப அழுக்காக இருக்குது. அதை நம்ம க்ளீன் பண்ணலாம் எப்படின்னு பார்க்கலாம். அதோட ப்ரொசீஜர் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதை எப்படி ரிமூவ் பண்ணி அதை க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி அதில் எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டில் என்ன மிஷின் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாஷு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த இன்லெட்டில் இவ்வளோ அழுக்கு இருக்குது. அதை தான் நம்ம இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மக்கு ஒரு பக்கெட்டை ரெடியாக வச்சுக்கோங்க. டேப்பை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த இதை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதை ஓப்பன் பண்ணும்போது தண்ணி கொட்டும். ஸோ ரெடியாக வந்து மக்கை வச்சுக்கோங்க. மக்கில் வந்து அதை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பைப்பை வந்து பக்கெட்டில் போட்டுருங்க. அதில் ஒரு வாசர் இருக்கும். அதை பத்திரமா எடுத்து வைங்க. அந்த வாசர் தெரியுது பார்த்தீங்களா, அதை பத்திரமா எடுத்து வைங்க. நான் ஃபைனலாக அதில் போடணும். இப்போ வந்து ஒன்றுன்னா நம்ம ரிமூவ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மேலே இருக்க பைப்பை ரிமூவ் பண்ணணும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அழுக்கு இருக்கும், அதையும் நம்ம ரிமூவ் பண்ணலாம். அதை வந்து ட்விஸ்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த கிளாஸியாக இருக்கிறதும் ஓப்பன் ஆயிரும். அதுக்குள்ளே இருக்கிறத தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாசி இருந்தது எங்களோடதில். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 to 10 மந்த்ஸாக க்ளீன் பண்ணலை. அந்த கீழே இருக்க ஒயிட்டு ஃபில்ட்ரு மாதிரி இருக்குது பார்த்திங்களா, ஆக்சுவலாக அதையும் ரிமூவ் பண்ணலாம். எல்லாத்தையுமே நான் ரிமூவ் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ ஒன்றுனா நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பிளாக் கலரில் இருக்க வாசரை போட்டுறணும். அதுக்கப்புறம் அந்த ஒயிட் கலர் ஃபில்டர் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து கரெக்டாக உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிடணும். எல்லாத்தையுமே டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா இல்லைனா வாட்டர் லீக்கேஜ் ஆயிரும். அந்த இதையும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து அந்த ஒயிட் கலர் நாஸில் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு பிளாக் கலர் குட்டி வாசர் இருக்கும், அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து டேப்பில் ஃபிக்ஸ் பண்ணணும். டேப்பில் ஃபிக்ஸ் பண்ணி டைட் பண்ண பிறகு நீங்கள் வந்து வாட்டர் லீக்கேஜ் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எதுவுமே இல்லை அப்படின்னா ஆஸ் யூஷுவலாக நீங்கள் எப்பயும் போல் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணலாம். இதுதாங்க இதோட ப்ராசஸ்ஸு. கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி டிஸ்மேண்டில் பண்ணி திருப்பி எல்லாத்தையும் ஃபிட் பண்ணியாச்சு. தேங்க்யூ.